அழகான சொர்க்கத்திலேருந்து போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது மக்களே. ஆனால் நம்ம இங்கேருந்து போய் தான் ஆகணும். மக்களே இங்கே பாருங்கள், ஹிமாலயன் ஐபெக்ஸோட ஸ்கல் மண்டை ஓடு. என்ன கொடூரமான கோயிலாக இருக்குது. வா செம்ம விண்டுங்க. பருந்தும் பாரா ஞாபகம் வருது. ஸோ பருந்தும் பாராவில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பயங்கரமாக விண்டு, ட்ராவல் பண்ண முடியாத அளவுக்கு விண்டு. What? You see that small road? Yeah, we will go. But this is not connected. I think we need to... Yeah, that's road. ஸோ மக்களே நம்ம வந்து அந்த பீக் போகிறோம். அது ஒரு குட்டி ரோடு போதில்ல, அந்த ரோட்லேருந்து எவ்வளோ தூரம் போக முடியாது போயிட்டு காத்தடிதான் நல்லா செம்மையாக குளிருது. இல்லையே, தெர்மல் தான் உள்ள தூக்கி போட்டியே. ஐயோ குளிருதே. ஆக்சுவலாக டைம் பார்த்தீங்கன்னா 5 ஆக போதா, அதனால தான் ரொம்ப குளிர் எடுத்துக்கா. மூக்கே அடைச்சிக்குதுப்பா. மழைங்க, அதனால தாங்க ரொம்ப சில்லுன்னு ஆயிடுச்சு. அது பாருங்கள் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்ருக்கு பாருங்கள். நம்ம கரெக்டாக இப்போ அது ஒரு ரோடு மேலே ஏறுது பாருங்கள். அந்த ரோட்டில் போகிறோம். வண்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். ஆரம்பித்தாச்சு. அதாவது ரோட்டில் இருந்து இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக மண் ரோட்டில் ஏற போகிறோம். அண்ட் ஏறுடா டே தம்பி, சூப்பராக ஏறுடா. ஓ ஓ ஓ ஓ ஓ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஹைட் ஏற முடியுமோ அவ்வளோ ஹைட்டில் ஏறிட்டு அண்ட் தென் நம்ம வந்து பை வாக் அந்த பீக்குக்கு போகிறோம். ஐயோ காற்று வர பயங்கரமாக தள்ளுது. ஓகே, செம்மையாக தள்ளுதுங்க காற்று. இங்கே பாருங்களேன், நடந்து போகிறதுக்கு கல் வச்சு ஒரு பாதை மாதிரி செஞ்சுருக்காங்க. I can ride here also. காற்று தான் பயங்கரமாக தள்ளுது. ஸோ இன்னும் மேலே போனால் இன்னும் பயங்கர காற்று அடிக்கும். அது மட்டும் கன்ஃபார்ம் 100% ஷுவர். மேலே பயங்கரமாக குளிர் போகுது. பா எதில் அடிச்சது டம்முன்னு, எதில் அடிச்சதுன்னு தெரியல. கல். ஐயோ சைலன்சர் இல்லையா? சைலன்சர்லாம் ஹைட்டில் இருக்கு. எதில் அடிச்சதுன்னு தெரியலையே. இன்ஜின் காரில் அடிச்சிருக்க போகுது. ஓ பயங்கரமான சரியான எக்ஸ்பீரியன்ஸில் இது. வண்டி போக வழியெலாம் விடலை, வண்டிங்க போய் வழி வந்துட்டுருக்கு. ஓ கல்லுங்க ஃபுல்லாக இன்ஜினில் அடிக்குது. வீட்டில் போகலாம். இதெல்லாம் ஆமாம், இதில் தான் ஏதோ ஒரு பைக் போயிருக்கு. முதல்ல வண்டி நிறுத்தி செக் பண்ணணும், ஏதாச்சும் இன்ஜினில் எதனா அடிபட்டுருக்கா என்னான்ட்டு. வெரி டஃப், செம்ம டஃப்புப்பா. இல்லை சின்னகள் தான் ஏறிட்டோம். எப்படி இறங்க போகிறோம் தெரியலையே. ஓகே,
Yeah, shall we go? Going up or we going on that point? Okay. Yes. Yeah. Okay. ரொம்ப டஃப்பாக இருக்குப்பா வண்டி ஓட்டுறதுக்கு. அது இஷ்டத்துக்கும் போகுது அப்படியே. ஏன்னா இதெல்லாம் பார்த்தோன்னா ஸ்டேபிள் இல்லாத தர. அப்பா அல்டிமேட் ரைடு. இந்த இடம் தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்க போகுது. கமான் சொதப்பாம ஏறிடுறா தம்பி. तू काल तू टकने எழுந்துரு பார்த்து என்னாச்சு? செம விண்டு மக்களே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டோம் நாங்கள். ஒரு பெரிய பள்ளம், சரி ஒரு பெரிய பாறை, அது மேலே ஏற்றின உடனே பேலன்ஸ் இல்லாமல் வண்டி விழுந்துருச்சு. ஸோ ரொம்ப ஹைட்டு வர வண்டி மேலே வர ஏறல. ஸோ வண்டி எங்கேயே விட்டுட்டு நாங்கள் அந்த பீக் போக போகிறோம். எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ லெட்ஸ் கோ. இந்த ஒரு வியூக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம். அண்ட் தென் லாஸ்ட் வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. நம்ம இன்னும் ஒரு 30 மினிட்ஸ்க்கு மேலே ட்ரெக் பண்ணணும். பயங்கர விண்டு இருக்குது. அது இல்லாமல் இங்கே பாருங்கள் ஃபுல்லாக க்ளவுடு, ரெயின் க்ளவுட் வந்துடுச்சு. நீங்கள் இப்போ நம்ம ஏறின இடத்தையே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம விழுந்துருவோம். ஸோ அதனால் வந்து ரெயின் வரத்துக்கு முன்னாடி நம்ம இறங்கணும். 30 மினிட்ஸ் நம்ம வாக் பண்ணிவிட்டு எப்படி பார்த்தா ஒரு 2 hours கிட்ட ஆகிடும் நம்ம அங்கே போயிட்டு வரதுக்குள்ளே. ஸோ முதல்ல நம்ம இங்கேருந்து நார்மல் ரோடுக்கு இறங்கிடணும். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வந்து நிம்மதி. இல்லைன்னா மழை வந்துச்சுன்னா இந்த இடத்துல கண்டிப்பாக பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்து நம்மளால் ரைட் பண்ண முடியாது. ஸோ இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். What do you think about this place? I don't think. I just enjoy. Just enjoying, huh? No words, no things, only silence. Wind. ஏன் அவன் சொல்கிற மாதிரி அப்படி தான் இருக்குது. எதையும் வார்த்தைகளே வர மாட்டேங்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே கிளம்ப வேண்டியதான் இங்கேருந்து. இங்கே சூரியன் நல்லா இருக்குது. அப்படியே பாருங்கள் ஃபுல்லாக இங்கே க்ளவுடு. ஒரு சூப்பரான பயங்கரமான ஒரு கிளைமேட்டில் இருக்கும் இப்போ நம்ம. அங்கே பாருங்கள் என் ஒய்ஃப் உட்கார வச்சு வந்துட்டேன். ஏன்னா இது வந்து ரொம்ப ஹைட்டு. மேலே இருக்க கஸ்டமர்ஸ் வந்து உட்கார வச்சு இதில் எப்படி இறக்க போகிறேன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஓகே, வேறு வழியே கிடையாது. $6 ஏற்றிட்டேன். பயங்கர டஃப்பாக இருக்குது. கண்டிப்பாக விழுந்துருவோம் போலியா.
ஆக்சுவலாக என்ன பிரச்சனைனா மழை வந்துருச்சு. ஓகே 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 வீட்டான் உட்காந்துக்கோ. பாய் பயல உன்னை பற்றி பெருமையாக பேசுனேன், குறுக்கில் விட்டுருப்பியா வண்டி என்னத்துக்கு? ஆஃப் ரோடு பைக் இருந்ததுன்னா தம்சம் பண்ணியிருக்கலாம். ஓகே சுத்தமாக வெயிட் இல்லை அவருக்கு, அதனால் ஜாலியாக போயிட்டே இருக்காரு. நம்ம ஓவர் லோடில் இருக்குமே, ஸோ அதனால் ரொம்பவே டஃப்பாக இருக்குது. ஓகே ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஓகே வேணாம், லெட்ஸ் கோ. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, தட்டி தூக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஓகே நம்ம கான்ஸ்டன்டின் ஆக்சுவலாக இவர் வந்து நாங்கள் எங்கே மீட் பண்ணோம் அப்படின்னா முத் வில்லேஜில் மீட் பண்ணோம். நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற ஒரு ஆள். லிங்டி அப்படின்ற ஒரு வில்லேஜ்லேருந்து இப்போ நம்ம கிளம்புறோம். ஆக்சுவலாக ஓ மை காட், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர்ஸ் இருக்குது தாபோவுக்கு. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக களிமண் மலை, அது அப்படியே கரைஞ்சி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே கொகை மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே அந்த மாதிரியான மலைக்கு தான். வாவ், ஆஹா அங்கே பாரு மழை, மாட்டிக்குவோமான்னு என்னன்னு தெரியலையே. ஆனால் இங்கே க்ளவுட் இல்லை, அங்கெல்லாம் ஃபுல்லாக க்ளவுடாக இருக்கு. மழையில் மாட்டிக்கிட்டேன்னா அப்படியே ரிட்டர்ன் வர வேண்டியது தான். நம்மளால் அவங்க வேறு பிளானை சேஞ்ச் பண்ணிவிட்டு இவங்க வேறு மழையில் மாட்ட போகிறாங்க. அப்புறம் வழியில் எங்கன்னா ஹோம் ஸ்டே இருந்துச்சுன்னா டக்குன்னு ஸ்டே பண்ணுற வேண்டியது தான், வேறு வழியே கிடையாது. அவங்க ஸ்லோ பண்ணிட்டாங்க பாரு. இங்கே பாருங்களேன், ஒரு ஒயிட் கலர் லேயர் மாதிரி தெரியுது. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி மேகத்துக்கு நடுவில் வந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஒரு ஒளி தெரியும்ல, அந்த மாதிரி ஒயிட் கலரில் ஒரு லேயர் தெரியுது. ஆக்சுவலாக என்னன்னு தெரியல, அது மழை பெஞ்சால் கூட அந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸில் மட்டுமா பெய்யும். ரொம்ப குட்டியாக இவ்வளோதான், ரொம்ப சின்னதாக இருக்குது அது. ஆமாம், ரொம்பவே சின்னதாக இருக்குது. ஒரு வானவில் மாதிரி தெரியுது. கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட்டு. இதோ தெரியுது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, லேசாக தெரியும்னு நினைக்கிறேன். அதோ எந்த டைமில் இந்த மவுண்டன்ஸ் கிட்ட நம்ம வரக்கூடாதோ அந்த டைம் வந்திருக்கோம். பிகாஸ் இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மவுண்டன்ஸ் கிட்ட மழை டைமில் நம்ம வரவே கூடாது. கொஞ்சம் அதிகமான மழை வந்துட்டு வச்சுக்கோங்களேன், மேலே இருந்து கல் கொட்டிகிட்டே தான் இருக்கும். ஸோ ரொம்ப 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 மோசமான ரொம்ப ரிஸ்க்கான ஒரு இடம் இது. கரெக்டாக நம்ம வேறு வழி இல்லாமல் இங்கே வந்திருக்கோம். இன்னும் ஒரு ஃபியூ மோர் கிலோமீட்டர்ஸ் இருக்குது டாபோ ரீச் ஆக. பட் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் நனைஞ்சிட்டேன். ரொம்ப பெரிய மழை இல்லை, தூருது. பட் நம்ம பைக்கில் வரதுக்கு அதுக்கும் டக்குன்னு அப்படியே ஃபுல்லாக மேலே படிக்குது. ஸோ இந்த ஏரியா பர்டிகுலராக இந்த ஏரியாவை தாண்டுற வரைக்கும் நம்மளுக்கு இந்த மழை வந்து பெருசாகக்கூடாது. பெருசாச்சு அப்படின்னா நமக்கு பெரிய டேஞ்சரில் போய் முடியுது. ஏன்னா மழை வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக மேலே இருக்கிற கல்லெல்லாம் கரைஞ்சி கீழே விழுந்துகிட்டே இருக்கும். எப்படி ஸ்லைடர் நான் எதுக்காக இந்த ரோடு வந்து டேஞ்சர் மழை டைம்னு சொன்னால், இங்கே பாருங்கள் எவ்வளோ கல் கொட்டி இருக்கு பாருங்கள். மேலேருந்து இந்த மாதிரி சரிஞ்சு விழுந்துகிட்டே தான் இருக்கும் பாருங்கள். இது எப்படி சரிஞ்சு ரோட்டுக்கு வருது பாருங்கள். இல்லை பாருங்கள் எவ்வளோ கொட்டிருக்கு பார்த்தீங்களா.
ஸோ இதுதான் நான் சொன்னேன். எங்கே ஆற்றுக்கு போகிற? இப்படி போ, மலைக்கு போ, ஆற்றுக்கு மட்டும் போகாத. அப்பா 1.5 மணி நேரம் மழையில் புறனதுக்கப்புறம் தாபோ பிரிட்ஜ், இதுதான் பார்த்திங்கன்னா தாபோ பிரிட்ஜ். தாபோ நம்ம ரீச் ஆகிட்டோம். லாஸ்ட் இயர் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிவர் ஃபுல்லாகவே ஃப்ரீஸில் இருந்துச்சு, தண்ணியோட ஃப்ளோவே கிடையாது. இப்போ பாருங்கள் ஃபுல்லாக ஃப்ளோ இருக்குது. லாஸ்ட் இயர் இதே அந்த பக்கம் நின்று நான் வீடியோவும் போட்டிருப்பேன். மிக்க மகிழ்ச்சி. தாபோ ரீச் ஆகிட்டோம் நம்ம மக்களே. இப்போ நம்ம டாஷி யங்பேல் ஹோம் ஸ்டே அப்படின்ற ஒரு ஹோம் ஸ்டேயில் இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தாபோ அப்படின்ற ஒரு வில்லேஜில் இருக்குது. அண்ட் டின்னருக்காக இப்போ வந்திருக்கோம். இதுதான் பார்த்திங்கன்னா டைனிங் ஹால். ஸோ ரூம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்குது, நான் ரூம் காட்டுறேன். அண்ட் ரூமுடைய ரெண்ட்டு பார்த்திங்கன்னா 700 per head. ஒரு 2 பேருக்கு சேர்த்து 1400 rupees வந்துச்சு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் நைட்டு டின்னர் அண்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுமே அவங்க ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. ஒரு சின்ன கஷ்டம் பார்த்திங்கன்னா டாய்லெட் வந்து ஜென்ரல் டாய்லெட், ஸோ காமன் டாய்லெட் தான் இருக்குது. 2 ரூமுக்கு ஒரு டாய்லெட் வச்சுருக்காங்க. நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. டாமெட்ரி டைப்பும் இங்கே இருக்குது. ஸோ டாமெட்ரி டைப்னால் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் கம்மியாகுது, ரொம்ப சீப்பர் தான். இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு இடத்துல விசாரித்தோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா 1200 rupees per head அப்படின்னு கேட்டாங்க. பட் இவங்க 700 தான் வாங்குறாங்க per headக்கு. ஸோ நம்ம அப்படியும் காட்டுறேன். ஸோ தாபோ வரவங்க இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே வர மாதிரி இருக்கும், அவ்வளோதான். கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸ்பித்தி வேலி வரவங்க இங்கே வந்து ஸ்பித்தி வேலி வரவங்க இந்த விசிட்டிங் கார்டை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ரொம்ப பசிக்குது, பயங்கரமாக பசிக்குது. 9:30 ஆயிடுச்சு. 9:30 தானே? ஆமாம் 9:30 ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு ரூம் எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன். ரூம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக க்ளீனாக இருக்குது, பெரிய ரூமாகவும் இருக்குது. அட்டாச் டாய்லெட் இல்லை, அது மட்டும் தான் ஒரு ப்ராப்ளம். அண்ட் நாளைக்கு காலையில் வெளியே காட்டுறேன், அதாவது நெக்ஸ்ட் எபிசோடில் வெளியே காட்டுறேன். ஓகே, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். மக்களே உண்மையாகவே ஃபுட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இந்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ரூம். ஓகே மக்களே, இன்றைக்கி ரைடை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்டு நம்ம காசாலேருந்து தாபோ இருக்குல்ல, லாஸ்ட் இயர் நான் வந்தப்போ தாபோ டு காசா வந்து பார்த்திங்கன்னா 6 hours ஆச்சு, 6 மணி நேரம். அதாவது 50 கிலோமீட்டருக்கு 6 மணி நேரம் ரைட் ஆச்சு. அவ்வளோ டஃப்பாக இருந்துச்சு, அவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 hourலேயே நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த 50 kilometers 1.5 hours ரீச் ஆகிட்டோம். இதில் வர மழை வந்துச்சு. மழை இல்லைனா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருப்போம்னு நினைக்கிறேன். சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு பழசாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வரும். அண்ட் தென் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி. உங்களுக்கு என்ன சப்போஸ் ஏதாச்சும் நான் பண்ணுறதுல பிடிக்கல அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஓகே மக்களே, அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். கட்டாப்பா பேசியோ. நாளைக்கு பிளான் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம நாக்கோ வில்லேஜ் போகிறோம். அது இங்கேருந்து அரௌண்ட் ஒரு 100 kilometers வரும். ஸோ அப்படியே ஸ்லோவாக பொறுமையாக கிளம்பி ஸ்லோவாக போவோம். போயிட்டு நாக்கோ வில்லேஜெலாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிடலாம். அதுதான் பிளான். போகிற வழியில் கியூ மொனாஸ்ட்ரி இருக்குது. கியூ மொனாஸ்ட்ரி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 500 ஓல்டு மங்கோட மம்மி இருக்காங்க. அதாவது பதப்படுத்தப்பட்ட உடல், 500 வருஷம் பழமையான ஒரு உடலில் ஒன்று இருக்குது. ஸோ அந்த மொனாஸ்ட்ரி நம்ம போக போகிறோம். கியூ மொனாஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம போக போகிறோம். அங்கே அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா பாய், see you.